ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் மார்டின் ஆடியோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 5.1 ரிமோட் கிட் ஆம்பிளிஃபையர் வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த பவர் ஆம்பிளிஃபையர் வச்சு தான் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேனல், கஸ்டமைட் பேனல். அதாவது கஸ்டமர் வந்து ஆர்ஜேகேன்னு கேட்டாப்பில் இன்ஷியல் போட்டு ப்ரோ பண்ணிக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கஸ்டமைடாக பண்ணியிருக்கோம். ஸோ சப்புக்காக ஒரு கண்ட்ரோலு, இது வந்து என்கோடருக்கான கண்ட்ரோலு. ஸோ இதுதான் ஆம்போட இன்டீரியர். ஸோ இதுக்காக பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓன் ட்ரான்ஸ்ஃபார்மர், ஓன் ஆம்பிளிஃபையர், ஓன் ரிமோட் கிட், ஓன் லோ பாஸ் ஃபில்டர், ஓன் கெப்பாசிட்டர் போடுறேன். கெப்பாசிட்டர் போட்டு பிசிபி கெப்பாசிட்டி நம்ம தயாரிக்க முடியாது. ஸோ நம்ம கெப்பாசிட்டிக்கான பிசிபி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு இதில் எந்த அக்சசரிஸ் உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி நம்மகிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா கஸ்டமைடாக நம்ம வெளியே கொடுத்துருக்கோம். என்ன வோல்டேஜ் நீங்கள் கேட்டாலும் நம்ம டர்ன்ஸ் சுற்றி கரெக்டாக நம்ம பண்ணி தரதுக்கு நம்ம வச்சுருக்கோம். ட்ரான்ஸ்ஃபார்மர், பவர் ஆம்பிளிஃபையர், சப்போப்ரி எல்லாமே நம்மளுது. உங்களுக்கு எந்த போர்டு வேணாலும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த போர்டு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிற போர்டு 52001943 காம்ப்ளிமெண்ட்ரி பேர். எல்லாமே ஒரிஜினல் டிரான்ஸ்டர் போட்டு நம்ம பர்ஃபெக்டாக ஆடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் கீழே இருக்கிற போர்டு. ரிவர்ஸில் இருக்கிறதா உங்களுக்கு தெரியாது. ஸோ இது போல் உங்களுக்கு குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர் வேணும்னா மறக்காமல் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அதே இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம லோ பாஸை யூஸ் பண்ணியிருக்கோம். இது லோ பாஸ் ஃபில்ட்ரு, நம்மளோட ஃபில்ட்ரு, மார்டின் ஆடியோட 100 ஃபில்ட்ரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 ப்ரீசெட் இருக்கும். ஒன்று கெயினு, இன்னொன்று லெவல் 1, லெவல் 2 ஃப்ரீக்வன்சி. நீங்கள் எந்த ரூமு, எந்த ஹாலு, எந்த இடத்துக்குனாலும் இந்த 4 ப்ரீசெட்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சப்வூஃபரை பற்றி கவலை வேண்டாம், எல்லா இடத்துலையும் காமனாக மேட்ச் ஆகக்கூடியது. ஸோ பவர் ஆம்பிளிஃபையர் அதே மாதிரி லோ டிஸ்டார்ஷன் ஒரு ஆம்பிளிஃபையர், நல்ல ஒரு குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர். உங்களுக்கு எந்த வகையிலையும் ஆம்பு முக்கியமாக ஹீட் ஆகாது. 20 ஹவர்ஸ் ரன்னிங்கில் இருந்தாலும் இந்த ஆம்புக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது பர்ஃபெக்டான ஒரு ட்ரைவ் ஆகக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ஆம்பிளிஃபையர். ஸோ அது மாதிரி தான் நம்ம கஷ்டப்பட்டு டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ 24 ஹவர்ஸ் ரன்லேயே நீங்கள் ஃபுல் வால்யூம் வச்சுருந்தா கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த இஷ்யூ இருக்காது. ஃபுல் ட்ரைவ் சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ரஷ் பாக்ஸு, 2 ஆப்டிக்கல், ஒரு கோஆக்ஸல் நம்ம கொடுத்துருக்கோம். பேக்கில் பார்த்தா தெரியும். இது நம்ம ரிமோட்லேருந்தே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் எல்லாமே. அதே போல் ஆர்சிஐ இன்புட், டிவிடி, டிஹெச், எனி ஆக்ஸ் 3 ஆக்ஸ் நீங்கள் இன்புட் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் டைமில் நார்மல் டைமில் தான். லெஃப்ட் ரைட்டு, சரவுண்டு, சென்ட்ரு, சப் 6 சேனல் அவுட்புட் தர மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். இது போல் ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல். அதே போல் நம்ம பண்ணுற எல்லா மெட்டீரியல் நம்ம ஓன் மெட்டீரியல். அதே போல் நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து கஸ்டமைடாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன் இவ்வளோ மினிமம் டைம் ஜாஸ்தி வேணும்? ஏன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக நாம் பண்ணுறோம், காசு கொடுத்து பண்ணுறோம். ஒன் டைம் பண்ணால் திரும்ப அட்வான்ஸ் ஃபியூச்சர்லாம் சேர்ந்து ஒன் டைமாக ஒரே டைம் பண்ணிக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆம்பிளிஃபையர் வேணும்னா கொஞ்சம் டைம் எடுத்து கண்டிப்பாக பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் மெட்டீரியலாக கொஞ்சம் போகிறதுனால கொஞ்சம் காஸ்ட்டு கூட தான் இருக்கும். ஆனால் நல்ல ஆம்பிளிஃபையராக உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமை காத்து வாங்குறது பெட்ரு. உங்களுக்கு என்ன ஆப்ஷனாலும் நம்ம பண்ணித்தர ரெடியாக இருக்கும். ஸோ இதோட சவுண்ட் டெஸ்ட்டை பார்த்துருங்க.